ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ரொம்ப ஹெல்தியான சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். எள்ளு உருண்டை வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 250 கிராம் அளவுக்கு எள்ளை ஒரு தவாவில் போட்டுக்குவோம். லைட் ஒரு மிதமான சூடு அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். அதை அப்படியே மிக்சியில் மாற்றிக்குவோம். ரொம்ப சூடு பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் போட்டுக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு ஒரு பல்ஸு மெதுவாக, அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப ஒருக்கா பல்ஸ் அடித்து அது மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி பவுடர் டெக்ஸ்சரில் இருக்கும். இப்போ இதுக்கு ஸ்வீட்டுக்கு நான் கருப்பட்டி எடுத்திருக்கேன். கருப்பட்டியை ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லா திக்காக பாகு காய்ச்சி ஃபில்ட்ரு பண்ணியிருக்கேன். இதில் எதுவும் கம்பி பதம் தேவை கிடையாது. அதை 2 பங்காக நான் ஊற்றி அடிக்க போகிறேன். பங்கு ஊற்றி ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கிரைண்ட் பண்ணிக்குவோம். ஒரு தடவை கிரைண்ட் பண்ணியாச்சு. இப்போது செகண்ட் டைம் மீதி இருக்கிற பாகையும் ஊற்றிடுவோம். உங்களுக்கு இனிப்பு பத்தாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கூட கருப்பட்டி சேர்த்துக்கலாம். சப்போஸ் கருப்பட்டி கிடைக்காதவங்க நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லது. சப்போஸ் நாட்டு சர்க்கரையும் கிடைக்கலன்னா வெல்லம் கிடைக்கும், சர்க்கரை இந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது திரும்ப ஒருக்க கிரைண்ட் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டா போதும். அரைச்சிட்டு நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். சூடாக தான் நம்ம உருண்டை உருட்ட போகிறோம். இது நல்லெண்ணெய். ஜஸ்ட்டு நம்ம கையில் தொட்டுக்குவோம். எந்த சைஸ் அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த சைஸ் அளவுக்கு எள்ளு அந்த பொடிச்சு வச்சுருக்கதை எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு ஸ்பூன் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குனாலும் பிரச்சனை இல்லை. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் இது மாதிரி ஸ்டோர் பண்ணி நீங்கள் வெளியிலே வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்னு கூட தேவை கிடையாது. இதே மாதிரி மீதி இருக்கிற எள்ளு நம்ம வறுத்து வச்சுருக்கதையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்குவோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பார்த்தாலே கண்டிப்பாக சாப்பிட்ணுன்னு தோணும். ரொம்பவே ஹெல்த்தியானது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.